சேலத்தில் இருந்து சென்னைக்கு 10,000 கோடி ரூபாய் செலவில் பசுமை சாலை திட்டம் என்ற பெயரில் 8 வழிச்சாலை அமைக்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. எங்கு பார்த்தாலும் பச்சை பசேலென செடி கொடிகள் நிறைந்த நிலப்பகுதி, பூக்களும் தானியங்களும் விளைந்து நிற்கும் விளைநிலங்கள், கனிம வளங்களை அள்ளித்தரும் மலைப்பகுதி, இவையெல்லாம் அழிந்து போகும் அவலம் உருவாகியுள்ளதாக வேதனை தெரிவிக்கின்றனர் விவசாயிகள். மத்திய அரசு அறிவித்துள்ள 8 வழி சாலை திட்டத்தினால் விவசாய நிலங்களையும் கனிம வளங்களையும் அழிப்பதுதான் வளர்ச்சியா என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். 8 வழி சாலை வந்தாதான் இண்டஸ்ட்ரி வரும்னு சொல்றாங்க. 4 வழி சாலைக்கு ஏன் இண்டஸ்ட்ரி வரக்கூடாது? நீங்க 4 வழி சாலை சென்னையிலிருந்து சேலத்திலிருந்து உளுந்தூர்பேட்டை ஹைவே இருக்கு. எத்தனை வண்டி அங்க போயிட்டு இருக்கு, அது கொஞ்சம் போய் கவனிங்க. இவ்வளவு வனங்களை இதுக்கு மேல தமிழ்நாட்டுல நீங்க ஒரு மரத்தை விட்டு கொடுக்க முடியாது. ஜனத்தொகை வளர்ந்தனாலையும் கிளைமேட் சேஞ்ச் இருக்கனாலையும் ரொம்ப மோசமா நம்மளோட நிலைமை தண்ணிக்காக போனனாலையும் இதுக்கு மேல இருக்கிற தண்ணியை பாதுகாக்க வேண்டிய கடமை இன்னும் ரொம்ப அதிகமா இருக்கு. நம்மளுக்கு தண்ணியை பாதுகாக்கணும்னா நீங்க காடை காப்பாத்தியே ஆகணும். நீங்க காடை கொடைஞ்சு மலைகளை கொடைஞ்சு எடுத்துட்டு போனா இது பேசிக் ஹைட்ராலஜியே புரியாம ஒரு நடக்கிற செயல் மாதிரி தான் இருக்கு. இது ஒருபுறம் இருக்க, நிலத்தடி நீர்மட்டம் பெரிதும் குறைந்து வரும் மாநிலங்களில் தமிழகம் முதலிடத்தில் இருப்பது மத்திய நிலத்தடி நீர் வாரியத்தின் ஆய்வின் போது தெரிய வந்தது. இதுல பேசுறாங்க பாரு சில பேரு, இந்தியாவிலேயே 2வது சாலை பெரிய சாலை இந்த சாலை போட்டா நாட்டுக்கு பெருமையா? அட பாவிங்களா, தாய் நம்மளுடைய தாய், நம்மளுக்கு சோறு கொடுத்த மண்ணு, இந்த மண்ணு மேல காங்கிரீட் சாலையை போட்டு தார போட்டு மெழுகி விட்டுட்டு எங்க நாட்டுக்கு பெருமை, எங்க இந்தியாவிலேயே 2வது சாலைன்னு சொல்றாங்களே இந்த கைவர்களை நாம் என்ன பண்றது நம்மளுக்கு ஒண்ணுமே புரியல. நான் சொல்லிக்கிறது ஒண்ணே, இந்த நெல்லு சோறு, இந்த அரிசி இல்லைன்னா எவனாலும் உயிரோட வாழ முடியாது. பசு வழிச்சாலை சென்னையில் இருந்து சேலம் அமைப்பதிலே உங்களுக்கு என்ன கஷ்டம்? கொண்டு வருவது தவறா? மத்திய அரசிலே போராடி பெற்றிருக்கின்றோம். இது ஒரு அரசியல் உலகம். இந்த உலகத்துல பாவம் பசிக்கு உணவுக்காகவும் தண்ணிக்காகவும் காட்டை விட்டு வெளியில வர யானையும் புலியும் அட்டகாசம் பண்ணுதுன்னு தான் எழுதுறாங்க. வீட்டு வாசல்ல இருக்கிற புங்க மரத்தையும் வேப்ப மரத்தையும் வெட்டி எரிஞ்சிட்டு கேவலம் அழகுக்காக ரோஜா செடி வளர்க்குற சமூகம் தான் இது. ஒரு செடியை புடிங்கி எரியறதும் கருவுல இருக்க குழந்தைய கசக்கி கொல்றதும் ஒண்ணுன்னு தமிழ் இலக்கியம் சொல்லுது. இதை யாருமே படிக்கலையா? இங்க இருக்க எல்லாருக்குமே ஒரு வாழ்க்கை இருக்கு. எவனும் எதுக்காகவும் வரமாட்டான். நம்மளை நாம தான் காப்பாத்திக்கணும். உன் காட்டை நீ தான் காப்பாற்றணும். காடை வெட்டுறவனை கண்டுக்காம விடுறதும் உன் காட்டை நீயே அழிக்கிறதும் ஒண்ணுதான். உன் காட்டுல இருக்க ஒவ்வொரு மரமும் மூதாதையரோட ஆன்மா. அந்த ஆன்மா வெட்டுறவனை நீ வெட்டு.